வணக்கம் நேயர்களே, mg.sk சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம இந்த மிகப்பெரிய விவசாயிகளுக்கு ஒரு அற்புதமான விஷயம் கால்நடை வளர்ப்பு. அந்த கால்நடை வளர்ப்புல பார்த்தீங்கன்னா மிகவும் லாபத்தை தரக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா பன்றி வளர்ப்பு. பன்றி வளர்ப்புல மிகப்பெரிய லாபம் கிடைக்குது, அது உண்மையான உண்மை. ஆனால் லாபம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் இந்த தொழிலை செய்யலாம்னு சொல்லிட்டு இறங்கிட்டு எத்தனையோ பேர் நஷ்டப்படுறாங்க. இது 100க்கு 100 உண்மை. எந்த மாதிரிலாம் நஷ்டப்படுறாங்க பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பன்னி வளர்க்கறதுக்கு போய் ஏதோ சாதாரணமாக பன்னி வளர்க்கலான்னு சொல்லிட்டு போய் வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதனுடைய சகிப்புத்தன்மை வேணும். அதனுடைய கழிவுகளை நாத்தடிக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களாம் நம்மளை கிண்டல் கேலி பண்ணுறது, கௌரவ குறைச்சலான ஒரு வேலை பண்ணி மேய்க்கிறான் அந்த மாதிரி ஒரு கிண்டல் பண்ணுறது. இன்னைக்கு செய்கிற தொழிலே தெய்வம், புரியுதுங்களா? அப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எந்த ஒரு விஷயத்துக்கும் மெயினாக முக்கியமான விஷயங்க, மிக மிக கடுமையான உழைப்பு தேவை. பண்ணி வளர்க்கணும்னா மிகவும் கடுமையான சகிப்புத்தன்மை, கௌரவத்தை பற்றி கவலைப்படாமல், அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்க அதை பற்றி யோசிக்காமல், மற்றவங்க என்ன நினைப்பாங்க இதெல்லாம் செஞ்சான்னு இது எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு கடுமையான உழைப்பு பண்ணால் இந்த பன்னி வளர்ப்பில் 100% வெற்றி பெற முடியும். 100% வெற்றி பெற முடியும். அது இல்லாமல் பேசிக்காக பன்னி வளர்க்கறதுக்கு என்னென்ன விஷயம்லாம் தேவை. இப்போ நம்ம ஒரு இடம் செலக்ட் பண்ணுறோன்னா அது பக்கத்தில் வீடுங்க இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் அவுட்டாக இருக்கணும். பேசிக்காக ஃபண்டமெண்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு மேட்டுப்பாங்கான நிலமாக இருக்கணும். லேபருக்கு நம்மளுக்கு கிடைக்கணும். அவங்க லேபரை பார்த்தீங்கன்னா அந்த பண்ணையிலே ஃபார்ம்லேயே தங்க விடுற மாதிரி நம்ம பார்க்கணும். ஊரை விட்டு அவுட்டரில் வைக்கிறோம். மேட்டுப்பாங்கான இடம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த தண்ணி தேங்கிச்சிங்கன்னா என்ன ஆகும், அந்த பன்னியோட சீவேஜ் கழிவு பார்த்தீங்கன்னா ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். முக்கியமாக தண்ணி வசதி இருக்கணும். தண்ணி எதுக்கு இருக்கணும்னா, பன்னி நம்ம வளர்க்க போகிற பன்னின்னா எல்லாருமே ரோட்டில் இந்த அந்த காலத்தில் பன்னின்னு பார்த்தீங்கன்னா எதை போதாலும் தின்னும், எந்த வேஸ்ட் இருந்தாலும். இது பார்த்தீங்கன்னா ஃபாரினில் வளர்க்கக்கூடிய வெண்பன்றிகள் வளர்ப்பு. அதுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா தூய்மையாக இருக்கணும். நம்ம எப்படி மனுஷன் டெய்லி ஒரு வேளை தான் குளிப்போம், பன்னி 2 வேளை அது மேலே குளிப்பாட்டணும்னா ஸ்ப்ரே பண்ண வாட்டரை அதை சுத்தமாக வச்சுக்கணும். அப்போ தான் அந்த மாதிரி வளர்க்கக்கூடிய பன்றிகளை மக்கள் தெரியாமல் பன்றின்னு சொல்லிக்கிறது பண்ணுறாங்க. வெண்பன்றின்னு தூய்மையான முறையில் வளர்த்தா மட்டும்தான் நல்லபடியாக அதை வளர்க்க முடியும். சரி, ஓகே. இப்போ நீங்கள் இடத்த செலக்ட் பண்ணிட்டீங்க, ஓகே. ஷெட்டும் போட்டீங்க, நல்ல இடம், ஊருக்கு வெளியே அவுட்ரு. ஆனால் வேலையாட்களை தயவு செஞ்சு நம்பாதீங்க. வேலையாட்கள் இந்த தொழிலில் அவ்வளோவா நிற்கவே மாட்டாங்க. வேலையாட்கள் நின்றுட்டா அந்த தொழிலில் வேலையாட்களால் தான் இன்றைக்கி நிறைய தொழில்கள் கெட்டு போகிறதுக்கு காரணமே. வேலையாட்கள் இன்னைக்கு வரலன்னா இப்போ பார்த்தீங்கன்னா சிவேஜ் அதனுடைய கழிவு பொருட்களை வாரி போகிற அளவுக்கு உங்களுக்கு சகிப்புத்தன்மை இருக்கணும். அதனால தான் ஃபஸ்ட்டு சொன்னது கடுமையான உழைப்பு, சகிப்புத்தன்மை. ஓகே, ரைட்டு. இப்படியாப்பட்ட தொழிலில் நிறைய பேர் யூடியூப்பில் அவ்வளோ லாபம் வருது இவ்வளோ லாபம் வருதுன்னு சொன்னவொடனே ஆஹா ரைட்டு பன்றி வளர்ப்பில் லாபம் வருதுன்னு சொல்லிட்டு உடனே போடுறது, ஆளை வாங்கி போடுறது, ஆளுங்களை போட்டு மெயின்டைன் பண்ணுறது, அவங்க விட்டு போகிறது, அதுக்கப்புறம் பண்ணி க்ளோஸ் பண்ணிவிட்டு பண்ண லாஸ்ன்னு சொல்கிறது. ஓகேங்களா? எந்த ஒரு தொழிலையும் இன்னைக்கு கஷ்டப்படுறதுக்கு ஆளுங்க கிடையாது. ஆனால் அந்த கஷ்டப்படுறதுக்கு சில பேர் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் இருக்கிறவங்க கஷ்டப்படுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஆனால் வேலையாட்களை நம்பாமல், வேலையாட்கள் இல்லைனாலும் அந்த தொழில் நம்ம எடுத்து செய்கிற மாதிரி இருக்கணும். வேலையாட்கள் இன்னைக்கு வரலையா அதை நம்ம க்ளீன் பண்ணணும். வேலையாட்கள் இன்னைக்கு வரலையா அதுக்கு தண்ணி சாப்பாடு எடுத்துன்னு போடணும். A to Z வேலையை நம்ம செய்யறதுக்கு ரெடியாக இருந்தால் பண்ணையில் கோடிக்கணக்கில் வருமானத்தை ஈட்ட முடியும். சரி, ஓகே. இடம் தேர்வு பண்ணிட்டீங்க, அசிங்கம் பார்க்கல, தொழிலில் இறங்கிட்டீங்க. சரி, ஓகே. பன்னி
அந்த காலத்தில் வந்து பழமொழி சொல்லுவாங்க, பன்னி மாதிரி சாப்பிட்றியடா. எப்படி சாப்பிட்ற? பன்னி மாதிரி சாப்பிட்றியடா. அப்படின்னா பன்னி வந்து அதிகப்படியான உணவு இருக்குது. ஆனால் வந்து சொல்கிறாங்க ரைட். ஆனால் அந்த பன்னி எந்த அளவு உணவு இருக்குதோ அதே அளவுக்கு அதனுடைய உடல் பருமனை கூட்டக்கூடிய ஒரு விலங்கு. இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாடு மாதிரி ஏறினா நம்மளுக்கு என்ன மரியாதை இருக்குது? ஒன்றும் கிடையாது. ஆனால் பன்னி வந்து நல்லா எந்த அளவுக்கு சாப்பிட்டு அந்த க்ரோத் ஆகுதோ அந்த அளவுக்கு வந்து கிலோ வந்து இன்னைக்கு மார்க்கெட் வேல்யூவில் 120 ரூபாயிலேருந்து 150 ரூபா வரைக்கும் எடுக்கிறாங்க. நம்ம ஆளுங்க வந்து அசிங்கப்பட்டே இந்த தொழில் செய்யாமல் விட்டுடுறாங்க. ஆனால் கேரளாவில் முழுக்க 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 பன்னியை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. எம்பிஎல் அப்படின்ற ஒரு கவர்மெண்ட் கம்பெனியே பன்னியை வாங்கி பல விவசாயிகள் வந்து அவங்களுடைய இதுவை வந்து வருமானத்தை பெருக்கி தராங்க அந்த கவர்மெண்ட்டு. நம்ம கவர்மெண்ட்டை செய்யலாம், இனிமேட்டு வருங்காலத்தில் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே வந்து இதை எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, ஓகேங்களா. ஆனால் பன்னியில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு பொருளை மார்க்கெட் பண்ணோன்னா பன்னியில் வந்து நம்ம பன்னியை வந்து உருவாக்கிட்டோம். அதுக்கு வந்து மார்க்கெட் வந்து பன்னி இருக்குன்னு நம்மளால தெரிஞ்சாவே நிறைய பேர் உடனே ஃபோன் பண்ணி எடுத்துன்னு போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. மார்க்கெட் டிமாண்ட் என்ன எப்படி சொல்கிறது? நீங்கள் செய்த பொருள் ப்ரொடக்ஷன் பண்ணிடுறீங்க, ப்ரொடக்ஷன் பண்ண பொருள் விற்கணும்ல, விற்கிறதுக்கு உண்டான மார்க்கெட்டு. சும்மா நீங்கள் இதுக்கு ஒரு சங்கம் இருக்குது, அந்த சங்கத்தில் ஜஸ்ட் இதில் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப் இருக்காங்க, போட்டாக்க உடனே வந்து கால் பண்ணி இந்த பன்னியை வந்து மார்க்கெட் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. மார்க்கெட்டு ஈஸி, வளர்க்கறது இடமும் எல்லாமே வச்சுருக்கோம். ஆனால் வளர்ப்பு முறை பன்னியை வந்து பார்த்தீங்கன்னா வளர்க்குறது சாதாரண விஷயம் கிடையாது. பன்னி வளர்ப்பில் குறைஞ்சது அனுபவம் தேவை. எந்த மாதிரி அனுபவம்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ இடம் தேர்வு முறையிலேருந்து, உணவு முறையிலேருந்து, நோய் மேலாண்மையிலேருந்து, அது அப்புறம் வந்து பன்னியை வந்து 2 வகையாக பிரிக்கணும். ஃப்ளாட்னிங், ப்ரீடிங். அதாவது வந்து ஃப்ளாட்னிங்னா கறிக்கோசம் வளர்க்குறது, அப்புறம் ப்ரீடிங்னா குட்டி போட்டு குட்டிகளை வந்து பராமரிக்கிறது. குட்டிங்களாவே வந்து ப்ரீடிங் பர்பஸ்க்கு கொடுக்கறது. கோழி குஞ்சுங்க விற்கிற மாதிரி பன்னிங்களை வந்து குட்டி போட்டு அவங்க வந்து ஃப்ளாட்னிங் பர்பஸ்க்கு விற்கிறது. கறிக்கோசம் வளர்க்குற பன்றிகள் ஒரு விதமாக வளர்க்கணும், குட்டிகள் போடுற பன்றிகளை வந்து ஒரு விதமாக வளர்க்கணும். அப்போ வந்து 2 டைப்பாக பிரிச்சுக்கணும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பன்றிகளுக்கு உணவு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம வந்து முதல்ல வந்து பன்னி வளர்க்கணும்னா நம்மளுக்கு வந்து ஃபுட்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட். ப்ரீடிங் பர்பஸ் கோசம் வளர்க்குற பன்னிங்களுக்கு விவசாய நிலம் இருந்தால், விவசாய நிலம் கட்டாயமாக இருக்கணும். விவசாய நிலம் இல்லைன்னா பன்றி வளர்ப்பு தயவு செஞ்சு எப்படி சொல்கிறது, 90% பண்ணாதீங்க. ஏன் பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன்னா, இப்போ ஒரு கொரோனா பிரச்சனை வந்தது, ஒரு லாக்டவுன் ப்ராப்ளம் வந்தது, ஒரு பந்த் நடக்குது. இந்த மாதிரி எதிர்பாராத சங்கங்களில் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் தெரியுங்களா? பன்னிக்கு தேவையான உணவு ஹோட்டல் வேஸ்ட்டை நம்பியே இருந்தாங்க. ஆனால் அந்த ஹோட்டல் வேஸ்ட்டு கொரோனா பீரியடில் 4 மாதம் கிடைக்கவே இல்லை. பன்னி வந்து ஏன் தீனி தின்னுன்னு சொல்கிறாங்க, அந்த அளவுக்கு வந்து தீனி எடுக்கும். அந்த அளவுக்கு வந்து அது உடல் பருமனும் கூடும். ஆனால் வந்து அந்த தீனி வந்து நம்ம ஆளுங்களுக்கு வந்து இதுக்கு மேலே ஹோட்டல் வேஸ்ட்டு நிறைய ஃப்ரீயாக கிடைச்சோடனே ஃப்ரீயாக போட்டு வளர்த்தாங்க, ஃப்ளாட்னிங் எடுத்து போய் விற்றாங்க. ஆனால் உணவு கிடைக்கல. 5 மாதம் உணவு கிடைக்காதப்போ கொரோனா டைமில் பன்றி வியாபாரிகள் கொஞ்சம் நெஞ்ச நஷ்டம் அடையல, மிகப்பெரிய நஷ்டம்லாம் அடைஞ்சிருக்காங்க. அவங்கெல்லாம் அசல் ரேட்டு வந்தால் போதுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இல்லை ரேட்டே வேணாம், இது விற்றா போதுன்னு சொல்லிலாம் கொடுத்துருக்காங்க. காரணம் என்னென்னா, அவங்களாம் இந்த நிலம் இல்லை. நிலம் இருந்திருந்தாங்கன்னா இப்போ இந்த ஒரு 6 மாதத்துக்கு அந்த பன்னி வந்து நிச்சயமாக எடை ஏறிட்டே தான் இருக்கும். அதான் 120 கிலோவுக்கு மேலே வளர்க்குறது வந்து நம்மளுக்கு நஷ்டம்தான். 100 கிலோ அதுக்கு மேலே வளர்க்கக்கூடாது பன்றியை. 120 கிலோ, அதிகபட்சம் 150 கிலோவுக்கு மேலே வளர்க்கவே கூடாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரை, மல்பேரி, அசோலா, வாழை இலை, இந்த மாதிரி பன்னிங்க வந்து எந்த வகையான இலத்தீவனங்களையும் சாப்பிடக்கூடிய பொருள் தான் அது. அப்புறம் வந்து வாழை மரத்தோட அந்த தாறு, எந்த ஒரு விதமான வெஜிடபிள் வேஸ்ட்டு, பழம் வேஸ்ட்டு,
இந்த மாதிரி எல்லாமே. ஆனால் வந்து என்ன, கொரோனாவில் லாக்டவுனில் இதெல்லாம் கிடைக்கல. ஆனால் நம்ம வந்து மார்க்கெட்டில் நம்பி இல்லாமல் நம்மளுக்குன்னு ஒரு சொந்த இடம் இருந்ததுன்னா நம்ம நிச்சயமாக வந்து பன்றி வளர்ப்பில் வந்து பார்த்திங்கன்னா அகத்திக்கீரை மார்க்கெட்டில் எதுவுமே கிடைக்கல. அகத்திக்கீரை போட்டால் பண்ணி தின்னும். அசோலா தண்ணி ஊற்றி அசோலா வளர்த்தா அசோலா வந்து பன்றிகளுக்கு போடலாம். ஓகேங்களா. வேர்க்கடலை, கடலை கொடி, நம்ம வந்து பன்றிகளுக்கு போடக்கூடிய உணவை வந்து 3 விதமாக பிரிச்சுக்கணும். என்ன பார்த்தீங்கன்னா அடர் தீவனம், பசுந்தீவனம், உலர் தீவனம். அடர் தீவனம்னா என்னென்னு உங்களுக்கு தெரியும். அது பார்த்தீங்கன்னா பருப்பு வகைகள், வேர்க்கடலை, எல்லா தானியங்களும் எல்லா பொருட்களையும் அரைச்சி போட்டு, மக்காச்சோளம், மெயினாக மக்காச்சோளம், கம்பு, கேழ்வரகு, சாப்பாடு, ரைஸு, இது எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி பல மினரல் மிக்சர்ஸு எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சிட்டு கொடுக்கக்கூடிய பொருள் அடர் தீவனம். உலர் தீவனம்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பசுந்தீவனத்தை காய வச்சு ஊறுகாய் புல் அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்துச்சு. அதில் கொஞ்சம் வெள்ளை கரைச்சல்லாம் போட்டு, எக்ஸாம்பிள் சூப்பர் நேப்பியர், ஆஸ்திரேலியன் சூப்பர் நேப்பியர், நெதர்லாந்து சூப்பர் நேப்பியர், இந்த மாதிரி சூப்பர் நேப்பியர் பயிர்களை பயிர் பண்ணி அதுங்களுக்கு வந்து வயிற்ற ரொப்பத்துக்கு ஃபஸ்ட்டு வயிற்ற ரொப்பணும். பாதி அளவு வயிற்ற ரொப்பிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு பன்னிக்கு தேவையான சத்து பொருட்களையும் கொடுத்தோம்னா முதல்ல அவருக்கு வயிறு ரொம்பிடுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடிய சத்து பொருட்கள் மூலமாக உடல் எடை கூடுது. பன்னி தான் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய 35% வரைக்கும் தன்னுடைய உணவுலேருந்து உடல் எடையை பெருக்கக்கூடிய தன்மைகளை கொண்டது பன்னி. நம்ம போடக்கூடிய உணவுலேருந்து 20% 35% வரைக்கும் இது பண்ணிக்கும். சரி, ஓகே. இப்போ எதுக்கு மெயினாக சொன்னோம்னா பன்னியை வந்து யாருன்னா வளர்க்கலாம். ஆனால் இந்த லாக்டவுன் நம்மளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கடுமையான சவால் கொடுத்தது. எந்த மாதிரி சவாலை கொடுத்தது? ஒரு கொடுமையான கோர நோய் மூலமாக டோட்டலாக வந்து மார்க்கெட்டே மூடிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நடக்குதுன்னா என்ன பண்ண முடியும்? அதுக்கு நம்மளுக்கே சாப்பாடு இல்லை, அதுக்கு எப்படி சாப்பாடு கொடுக்கறது? ஹோட்டல் இல்லை, ஹாஸ்டல் இல்லை, காலேஜ் இல்லை, எங்கேயுமே ஃபுட்டு கிடைக்கல. எல்லா இடத்துலையும் ஃபுட்டு கிடைக்காம போயிடுச்சு. இந்த ஃபுட்டு கிடைக்காம போனப்போ வந்து ஃப்ளாட்னிங் கோசம், கறி கோசம் வளர்த்தவங்கலாம் இத்தனை நாள் ஃப்ரீயாக கிடைச்ச உணவு எடுத்து வந்து போட்டு வளர்த்து விற்றுட்டாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த விட நஷ்டமும் ஏற்படல. ஆனால் காசு கொடுத்து வாங்கி அந்த ஃப்ளாட்னிங் கோசம் பார்த்தா நிச்சயமாக நஷ்டம், மிகப்பெரிய நஷ்டம். அந்த நஷ்டத்தை தவிர்க்கணும்னா விவசாயம் அவங்க இருந்தாக்கா மிகப்பெரிய அளவில் இந்த சவால்களை நிச்சயமாக வந்து எதிர்கொள்ள முடியும். எந்த மாதிரி எதிர்கொள்ள முடியும்னா வெறும் மார்க்கெட்டை நம்பியே இல்லாமல் தன்னுடைய விவசாய நிலத்தில் அதுக்கு தேவையான தீவனங்களை அட்லீஸ்ட் 100% போட கட்டிக்கிறோம். மார்க்கெட் இந்த மாதிரி மோசமான சூழ்நிலை போகும்போது ஒரு 10%ஆவது நம்ம உணவு போட்டு பன்றிகளை காப்பாற்ற முடியும். அதே மாதிரி நஷ்டத்துக்கு கொடுக்காம மார்க்கெட் இன்க்ரீஸ் ஆகும்போது, சூழ்நிலை மாறும்போது நம்ம வந்து அந்த பன்னிகளை விற்க முடியும். நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்க, விற்றா போதும், இதுக்கு தீவனமே இல்லை, ஹாஸ்டல் இல்லை, ஹோட்டல் இல்லை, ரெகுலராக எடுத்துகிட்டு இருந்த எல்லா கடைகளும் மூடிட்டாங்க. எல்லா இடத்துலையும் லாக்டவுனு, நம்மளுக்கே சாப்பாடு கிடைக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இதுங்களை எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லிட்டு நஷ்டத்துக்கு பல வியாபாரிகள் கொடுத்துட்டாங்க இந்த லாக்டவுனில். ஸோ அதனால் வந்து விவசாய நிலம் ரொம்ப முக்கியம். விவசாய நிலம் இல்லைனாலும் லீஸ் எடுத்து பண்ணி சாப்பிடக்கூடிய உணவுகள் என்னென்ன உணவுகளோ அதெல்லாம் பயிர் பண்ணுங்க. இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட்டு இல்லைன்னா ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டுன்னா நம்ம வந்து அந்த காலத்தில் வந்து வேற்று அரசர்கள் வந்து படையெடுத்து நம்ம இதில் வந்தாக்கா அதுக்கு வந்து அந்த காலத்தில் வந்து எல்லாருமே வந்து வீட்டில் வந்து ஒரு 15 நாள் 20 நாள் வெளியவே போகாத அளவுக்கு தேவையான முன்கூட்டியே எல்லா பொருட்களையும் சேமித்து வச்சுப்பாங்களாம். அதனால தான் அந்த காலத்தில் வந்து பெரிய பெரிய பானை எல்லாம் இருந்தது. பெரிய பெரிய உரைகளில் வந்து அரிசிகளை கொட்டி எல்லாமே வச்சுருந்தாங்க. இப்போல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், வேணும்னா போய் பக்கத்து கடையில் வாங்கிக்கலாம் அப்படின்னு இருக்கோம். அந்த மாதிரி இல்லாமல் விவசாயிங்க பன்றி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க அதுக்கு தேவையான உணவை முதல்ல ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பன்றி வளர்க்கறதுக்கு போங்க. சரி, ஓகே. உணவு ரெடியாக இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா
கடையை நம்பி இருக்காதீங்க. கடையை நம்பி இருந்தீங்கன்னா இது இந்த கொரோனா லாக்டவுன் நம்மளுக்கு ஒரு வரப்பிரசாதம். எதுக்கு? கிரைசஸ் மேனேஜ்மெண்ட்டு இனிமேட்டு எப்படி ஹேண்டில் பண்ணலாம் பண்ணி வளர்க்குறோம். ஆனால் வெறும் ஹோட்டலில் மட்டியோ இல்லை வெறும் கிடைக்கக்கூடிய வெளியே கிடைக்கக்கூடிய மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய வேஸ்ட்டை நம்பியோ இல்லாமல் நம்மளுடைய அக்ரிகல்ச்சர் லேண்ட்லேருந்து எப்படி அதுக்கு பன்றிக்கு தேவையான உணவுகளை உருவாக்கி பன்றிகளுக்கு எப்படி கொடுக்கலாம். ஓகே, இடம் இருக்குது, விவசாய லேண்ட் இருக்குது, அக்ரிகல்ச்சருக்கு எல்லாத்தையுமே இருக்குது. நெக்ஸ்ட்டு பன்னிக்கு என்ன பண்ணணும்? பன்னியை வாங்கி 2 விதமாக வளர்க்கலாம்னு சொல்லியிருக்கேன். ஒன்று ஃப்ளாட்னிங் பர்பஸு, இன்னொன்று ப்ரீடிங் பர்பஸ். அப்போ பெண் பன்னிகளை தனியாகவும் ஆண் பன்னிகள் தனியாகவும் பிரிச்சுட்டு கறி கோசம் வளர்க்கக்கூடிய பன்னிகள், வளர்ப்பு கோசம் வளர்க்கக்கூடிய பன்னிகள் தனியாக பிரிச்சிடணும். ஓகே, இது 2த்தையுமே பிரிச்சுட்டிங்க. அது தானாக வளர்ந்துருமா? வளரும். எப்படி வளரும்? அதுக்கு தேவையான அளவுக்கு நல்ல சத்தான உணவு கொடுக்கும்போது நிச்சயமாக வளரும். சரி, நெக்ஸ்ட்டு இப்போ நம்மளே இருக்கோம். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நோய் மேலாண்மை. பன்னிங்களுக்கு எந்த மாதிரி நோய்கள் வரும்? ஃபுட் அண்ட் மவுத் டிசீஸ் சொல்கிறாங்க, ஒன்று கால நோயின்னு சொல்கிறாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா பன்றி காய்ச்சல். இந்த பன்றி காய்ச்சல்னு பார்த்தீங்கன்னா இது பன்னிலேருந்து வரக்கூடிய காய்ச்சலே கிடையாது. இது கேரளா கவர்மெண்ட்டும் சரி ஃபாரின்லேயும் சொல்லிட்டாங்க. அந்த ஸ்வைன் ஃபீவர்னு பார்த்தீங்கன்னா வேற ஒரு இதுலேருந்து தான் வரக்கிறது. ஆனால் பன்றிக்கு வரக்கூடிய காய்ச்சல் வேற, நம்ம மனுஷனுக்கு வரக்கூடிய பன்றி காய்ச்சல் வேற. இதை இன்னும் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டு இன்னும் கிளாரிஃபிகேஷன் பண்ணாமே இருக்காங்க. ஆனால் இந்த ஸ்வைன் ஃபீவர் அதுக்கும் இப்போ நம்மளுக்கு ஃபீவர் வந்தால் எப்படி நம்ம வேக்சின் போடுறோமோ, ப்ரொடெக்ஷன் பண்ணுறோமோ, ப்ரீகாஷன் பண்ணுறோமோ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பன்னிக்கும் ஃபுட் அண்ட் மவுத் டிசீஸ்க்கும் ஸ்வைன் ஃபீவர் டிசீஸ்க்கும் கால நோய் டிசீஸ்க்கும் இந்த 3 தான் மெயினான டிசீஸ் வரும். இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஏப்ரல் மாதம் 2 வருஷத்துக்கு 2 டைம்ஸ் இந்த டிசீஸ் எல்லாம் இன்ஜெக்ஷன் பண்ணிட்டா எந்த ஒரு நோயும் பன்றிகளை அட்டாக் பண்ணாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பன்றிகளுக்கு வெண் பன்றிகளுக்கு ஏசியில் இருக்கிற மாதிரி குளிர்காலம் அதுங்க அனிமன் பீரியட், வெயில் நாளில் வெயில் தாங்காது. அதுக்கு பார்த்தீங்கன்னா வெயில் நாளுக்கு அட்லீஸ்ட் இந்த ஃபியூமிகேஷன் மெத்தடில் ஃபாகிங் மெத்தடில் தண்ணி அது மேலே ஸ்ப்ரே பண்ணது, டெய்லி பார்த்தீங்கன்னா 2 டைம் பன்னியை குளிப்பாத்துறது, 2 பன்னி இருக்கிற இடத்துல கொஞ்சம் தண்ணியில் ஊற்றி விட்டு அது எப்பவுமே ஈரமாக மெயின்டைன் பண்ணது, இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணோம். சரி, இது எல்லாமே மெயின்டைன் பண்ணிட்டோம். ஓகே, இந்த இன்ஜெக்ஷன் எல்லாமே போட்டுட்டோம். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணோம்? பன்றி வளர்க்கக்கூடிய இடத்த மிக தூய்மையாக வைத்துக்கொள்ள வேண்டும். தூய்மைன்னா ஃப்ளாட்னிங் பண்ணுறவங்க சிமெண்ட்டு தரை போட்டுக்கலாம், ப்ரீடிங் பண்ணுறவங்க சிமெண்ட்டு தரை போட்டுக்கலாம். ஆனால் ப்ரீடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த கிரைனைட்டோ மொசைக்கோ வழுக்கக்கூடிய பொருட்கள் பார்த்தீங்கன்னா பன்னி வழுக்குச்சுன்னா அதுக்கு அபார்ஷன் ஆகிடும். ஸோ அதனால் அதுக்கு கொஞ்சம் கிரிப்பாக இருக்கிற மாதிரி இல்லை மேட் ஃபினிஷ் இருக்கிற மாதிரி தரையை போட்டு விடணும். இந்த மாதிரி போட்டால் இது பண்ணலாம். ஆனால் பன்றி பார்த்தீங்கன்னா குட்டி போடுற காலங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் 118 நாட்கள். 118 நாட்களில் பார்த்தீங்கன்னா பன்றி குத்தி ஈன்றிடும். கருத்தரிச்ச நாள்லேருந்து 118 நாளில் பன்றி குட்டி போட்டுரும். 6 மாதத்தில் பார்த்தீங்கன்னா 2 ஈத்து எடுக்க முடியும் பன்றியில். அந்த காலத்தில் சொல்கிறாங்க பன்னி மாதிரி குட்டி போட்டியேன்னு. பன்றி பார்த்தீங்கன்னா சரியான விதத்தில் உணவு விகிதமும் சரியான உணவு மேலாண்மையும் கடைபிடிச்சா பன்றிகள் 4 குட்டியிலேருந்து 23 குட்டி வரைக்கும் போட்டிருக்கு. இது நம்ம பன்றி வளர்க்கக்கூடிய அனைவருக்கும் தெரியும். ஆனால் புதுசாக இருக்கிறவங்களுக்கு ஏன் அதை சொல்கிறேன்னா, அதுக்கு தேவையான விட்டமின்ஸ், அதுக்கு தேவையான மினரல்ஸ், அதுக்கு தேவையான சத்தான உணவு இது எல்லாத்தையும் கொடுத்தோம்னா ப்ரீடிங்கில் இருக்கிறவங்களுக்கு கம்பல்சரியாக பன்னி 4லேருந்து 23 குட்டி வரைக்கும் போகுது. இந்த மாதிரி சரியான விகிதத்தில் குட்டி இது போடுற உணவு கொடுக்குறவங்களுக்கு மினிமம் 8லேருந்து 13 குட்டி கன்ஃபார்மாக பண்ணுது. அப்போ ஒரு குட்டியோட விலை 3000 ரூபான்னு கணக்கு வச்சிங்கன்னா 10 குட்டி ஆவரேஜ் எடுத்துக்கங்க. 10 குட்டி 30,000 ரூபாய். ஒரு பன்னி 2 டைம் வருஷத்துக்கு 60,000 ரூபாய். ஓகேங்களா? ஒரு பன்னிலேருந்து 60,000 ரூபாய் கிடைக்குது. இந்த ரிஸ்க்கெலாம் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க ப்ரீடிங்க்கு போங்க.
ரிஸ்கே வேணாம், ஃப்ளாட்னிங்கே போகிறோன்னு நினைக்கிறவங்க வெறும் ஹோட்டல் வேஸ்ட் வச்சு பண்ணியே வளர்த்துக்கலாம். ஹோட்டல் வேஸ்ட், கம்ப்ளீட் ஹோட்டல் வேஸ்ட், கௌரவம் பார்க்காம, அசிங்கம் பார்க்காம ஹோட்டல் வேஸ்ட்டு எல்லா இடத்துலையும் போய் கலெக்ட் பண்ணிட்டு வந்து பண்ணிக்கு போடணும். ஆனால் இந்த கொரோனா போல் ஒரு கொடூர தாண்டவம் நடந்துச்சுன்னா நிச்சயமாக ஃப்ளாட்னிங்கால் சக்ஸஸ் பண்ண முடியாது. அதனால் அக்ரிகல்ச்சர் லேண்டு லீஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கு தேவையான இந்த வேர்க்கடலை, சிறுதானியங்கள், மக்காச்சோளம், இந்த மாதிரி அதர் தீவனங்களையும் பயிர் பண்ணுங்கள். பசுந்தீவனம், சூப்பர் நேப்பியர் மாதிரி இப்போ வயிற்று ரொப்பக்கூடிய ஆஸ்திரேலியன் சூப்பர் நேப்பியர், இந்த மாதிரி ஒரு ஏக்கருக்குலாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் நேப்பியர் வந்து ஆஸ்திரேலியன் சூப்பர் நேப்பியர்லாம் 60 டன்லேருந்து 200 டன் வரைக்கும் கிடைக்குதுன்னு சொன்னாங்க ஒரு ஏக்கருக்கு. அப்போ நம்ம வந்து இந்த மாதிரி பொருட்கள் இந்த லாக்டவுன் டைமில் அதனுடைய வயிற்று ரொப்போம். ரெண்டாவது நம்ம வந்து நஷ்டப்படாமல் இருக்கலாம். லாக்டவுன் டைமில் எத்தனை வியாபாரிங்க, எவ்வளோ வியாபாரிங்க ஒரு பக்கம் நஷ்டப்படுறாங்க. ஏன் நஷ்டப்படுறாங்க? வாங்கின பண்ணியை எத்தும் போய் விற்க முடியல. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பண்ணி வளர்க்குறவங்களுக்கு சாப்பாடு போட முடியல. இது ரெண்டு பேருமே ஃபேஸ் பண்ணாங்க. கொரோனா ஒரு லாக்டவுன், கிரைசஸ் மேனேஜ்மெண்ட், பன்றி வளர்ப்பில் எப்படி ஹேண்டில் பண்ணோன்னு நினச்சிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் கொரோனான்னு நினச்சிங்கள எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் இனிமேட்டு பந்து வெளியில் உணவே கிடைக்காதுப்பா பண்ணிக்கு, நம்ம தான் உணவு தயாரி பண்ணணும்னு நினச்சி அதுக்கு மினிமம் ஒரு 20% ஆகுது. நீங்கள் இப்போ நம்ம 100% பண்ணிக்கு உணவு போகிறோம்னா 20% பண்ணியோட உணவை நம்ம கிரைசஸ் மேனேஜ்மெண்ட்டில் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இல்லை. இந்த மாதிரி நிலம் வாங்க முடியாது, லீஸ் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போ நீங்கள் தயவு செஞ்சு அதுக்கு தேவையான உணவுகளையாவது ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் ஸ்டாக் பண்ணி, ஒரு மாதம் இந்த மாதம் உணவை ஸ்டாக் பண்ணி அடுத்த மாதம் பண்ணுங்கள். உணவுன்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடை வாங்கி ஒரு மாதம் வச்சு போடுறதில்ல. அரிசி, மக்காச்சோளம், கம்பு, கேழ்வரகு, இந்த மாதிரி தானியங்களை வாங்கி ஸ்டாக் 1 மந்த்துக்கு வைங்க. 2 மந்த்ஸுக்கு ஸ்டாக் வச்சுங்க. அந்த 2 மந்த் ஸ்டாக்கு இந்த மந்த் ஸ்டாக் அடுத்த மாதம் யூஸ் பண்ணுங்கள், அடுத்த மாதம் ஸ்டாக் அடுத்த மாதம் யூஸ் பண்ணுங்கள். அந்த மாதிரி ஒரு 6 மாதத்துக்கு ஸ்டாக் வைங்க. நீங்கள் பண்ணி வளர்ப்பில் மிகப்பெரிய சக்ஸஸ் அடைய முடியும். பன்றி ஒன்று வளர்ப்பில் மட்டும்தான் நீங்கள் பண்ணி வளர்த்துட்டாங்க அப்படின்னு சொன்னாவே போதும், இம்மிடியட்டாக மார்க்கெட்டில் பயங்கர டிமாண்ட் இருக்குது. மார்க்கெட்டில் வியாபாரிங்க உடனே எடுத்துகிட்டு போகிறாங்க, கை மேலே காசு கொடுத்துட்டு உங்களாண்ட. சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நோய் மேலாண்மை பார்த்துட்டோம், உணவு மேலாண்மை பார்த்துட்டோம், பன்றியை வந்து எப்படி வளர்க்கணுன்ற ஒரு விஷயமும் சொல்லிட்டேன். முக்கியமாக வந்து ஃபுட்டை பற்றியும் சொல்லிட்டேன், மார்க்கெட்டை பற்றியும் சொல்லிட்டேன். இப்போ இதுக்கு மேலே வந்து விவசாயிங்க அசிங்கம் மட்டும் பார்த்தீங்கன்னா, நம்ம அசிங்கம் படுறப்போ யாரும் நம்மளுக்கு காசு கொடுக்க போகிறதில்ல. ஆனால் நம்ம மற்றவங்களால கை கட்டி யாருக்குள்ளேயும் வேலைக்கு போகிறதோ இல்லை இந்த பொருட்களை வந்து மிக குறைந்த விலையில் நம்ம மார்க்கெட்டில் அடுத்தவங்களை விற்கிறதுக்கு பதிலாக கால்நடைகளுக்கு தேவையான தீவனங்களை நம்மளே உற்பத்தி பண்ணி நம்மளே அந்த வளர்ச்சி கால்நடைகளை வளர்த்து நம்மளே மார்க்கெட்டில் விற்கும்போது விவசாயிகள் நிச்சயமாக வெற்றி பெற முடியுமே தவிர தோல்வி அடைய முடியாது. ஆனால் இதுக்கு நடுவில் நிறைய மீடியேட்டர்ஸ், இந்த மீடியேட்டர்ஸ் மூலமாக தான் நிறைய பேர் நஷ்டம் அடைகிறாங்க. எந்த மாதிரி நஷ்டம் அடைகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா விலையில வந்து 5 ரூபாய்க்கு விளையுது. இந்த 5 ரூபாய்க்கு விளையிற தக்காளி 5 ரூபான்னு சொல்கிறான் மார்க்கெட்டில். இன்னைக்கு தக்காளி விலை ஒரு 20 ரூபா விற்கிற பொருளை 30 ரூபா விற்றா 20 ரூபா விற்றா ஒரு விவசாயிக்கு லாபம் அடைய முடியும். 5 ரூபாய்க்கு தக்காளி விற்றா எந்த விவசாயி வந்து தற்கொலை பண்ணிக்காம முடியும்? இன்னைக்கு ஒரு ஆளுக்கு லேபர் காஸ்ட்டு 200 ரூபாயிலேருந்து 500 ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. அதை எடுத்துகிட்டு போய் அவங்க பெட்ரோல் போட்டுட்டு அங்கேருந்து டிரான்ஸ்போர்ட், பெட்ரோல் அங்கே தான் அடி வாங்குது. பெட்ரோலுன்னு போகும்போது கவர்மெண்ட்டில் ஏகப்பட்ட விலை ஏற்றியாச்சு. ஒரு வண்டியை கூப்பிட்டோம்னா பெட்ரோல் விலை ஏறி போச்சு, டீசல் விலை ஏறி போச்சு. இனிமேட்டு நாங்கள் நிச்சயமாக இந்த ரேட்டுக்கு வர முடியாது, ஏற்றி கொடுங்க. 5 ரூபா தக்காளியை 50 ரூபா கொடுத்து வண்டியிலே அதை ஏற்றியும் போக முடியுமா? 100 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டர். விவசாயி தற்கொலை பண்ணிக்காம வேறு என்ன பண்ணிப்பாங்க? இனிமேட்டாவது விவசாயிங்க தயவு செஞ்சு சிந்திங்க. எது வந்து லாபகரமான தொழிலோ அந்த தொழிலை வந்து மாற்றி யோசிங்க, சக்ஸஸ் பண்ணுங்க. விவசாயிகளுக்கு இது ஒரு அருமையான
கால்நடை வளர்ப்பில் இல்லை நம்மளுக்கு வந்து இதை பற்றி சரியாக தெரிலனா கூட கேவிகேயில் நிறைய ட்ரைனிங் எடுக்கிறாங்க. டிஎல்சின்னு சொல்லிட்டு பன்றி வளர்ப்பு அமெரிக்காவில் பெரிய நிறுவனம். இவங்க வந்து இப்போது கேரளாவில் பெங்களூர்லலாம் நிறைய இடத்துல ட்ரைனிங்கும் கொடுக்குறாங்க. இல்லைன்னா அந்த வளர்க்குறவங்க கையில் 1 வருஷமோ 2 வருஷமோ ட்ரைனிங் எடுத்துங்க. இல்லை அதுவும் இல்லை, தைரியமாக வந்து இறங்கிட்டேன் அப்படின்னா இதுக்குன்னு ஒரு நிறைய குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் சேர்ந்து நிறைய பேர் ஹெல்ப்பிங் பண்ணுறாங்க. அவங்க கையில் ஃபோன் பண்ணி கேட்டால் கூட நிறைய விஷயங்களை சொல்லித்தரத்துக்கு ரெடியாக இருக்காங்க. நிறைய பேர் பன்றி வளர்ப்பவர்கள் குழுவினர்கள் வந்து அத்தனை பேரை வந்து ஒற்றுமையாக செயல்படுறாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்னும் இந்த பண்ணி ஏன் சார் அதெல்லாம் ஒரு இதுவான்னு சொல்லாமல் வளருங்க சார், சக்ஸஸ் பண்ணுங்கள், நல்லபடியாக வளருங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் வளர்க்கறதுக்கு முன்னால் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறாங்க, சார் ஹோட்டல் வேஸ்ட்டு உங்களுக்கு கிடைக்குதான்னு பாருங்கள் சார், கிடைச்சா வளருங்க சார் அப்படின்றாங்க. ஆனால் இந்த கொரோனா அந்த வார்த்தைக்கு முற்றுப்புள்ளி. எதுக்கு? ஹோட்டல் வேஸ்ட்டே கிடைக்கல. இப்போது என்ன பண்ணுவீங்க? அதுக்கும் கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கு தான் இந்த வீடியோ போட்டது. முதல்ல வந்து பன்றிக்கு தேவையான உணவு வெளியிலேருந்து ஃப்ரீயாக கிடைக்கிது, ஓகே, அதை விட்டுருங்க. அதுக்கு ஒரு பக்கம். அதை தவிர்த்து பன்றிகளுக்கு உணவுகளை நம்முடைய தோட்டத்திலேயோ இல்லை நம்முடைய இடத்துலையோ லீஸ் கிடைக்கிற இடத்துலையோ வேறு எந்த இடத்துல பன்றிகளுக்கு எப்போவுமே கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சுனாமி வந்து அப்புறமா வந்து என்ன பண்ணத்துன்னு கேட்கறதில்ல. சுனாமி வரப்போகுது, வந்துச்சுன்னா சுனாமி வந்தால் எந்த மாதிரி தப்பிக்கிறதுக்கு என்ன வழி? கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிறவங்க 3வது மாடிக்கு போயிடுங்க. இல்லை அதுக்கு மேலேயும் ஹைட் ஆகுதுன்னா ஸ்விம்மிங் கட்டாயமாக தெரிஞ்சுக்கிங்க. சுனாமி வரும்போது என்ன மாதிரி பாதுகாப்பு நடவடிக்கைகள்? இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா பன்றி வளர்ப்பில் உணவு மேலாண்மை ரொம்ப முக்கியம். அது இந்த மாதிரி லாக்டவுன் டைமில் நம்ம எப்படி அதை வந்து ஹேண்டில் பண்ணுறது, எந்த மாதிரி எத்திக்ஸாக அதை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப முக்கியம். பன்றி வளர்ப்பில் நிச்சயமாக மிகப்பெரிய லாபகரமான தொழில். நஷ்டமடைறதுக்கு வாய்ப்பு 90% கிடையாது. ஆனால் வாய்ப்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பன்றியை வந்து சாதாரணமாக வந்து நினச்சி யாராவது வாங்கிட்டு வச்சுட்டு அதுக்கு வந்து தண்ணி டெய்லி வந்து பெட்டனிவல் மாதிரி அதை பன்னியை வளர்க்க முடியாது. அதுக்கு வந்து ரொம்ப உணவு வந்து பன்னி வந்து எத்தனை கிலோ இருக்கோ அதில் 10% உணவை நீங்கள் கட்டாயமாக அதுக்கு கொடுத்தே ஆகணும். அப்போ தான் அது முழு வளர்ச்சி அடையும். 10% உணவு இருக்கக்கூடிய ஒரு விலங்கு பன்றி தன்னுடைய உடல் எடையில். ஓகேங்களா? இப்போது விவசாயிங்க இனிமேட்டு ஒரு 10 ஏக்கரா இருக்குது, 5 ஏக்கரா இருக்குது அப்படின்னா கோழி வளங்க, ஆடு வளங்க, மாடு வளங்க, எல்லாமே வளங்க. பன்றி ஏன் வளங்க அப்படின்னு சொன்னோன்னா பன்றிக்கு வந்து நம்ம வீட்டில் மார்க்கெட்டில் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு வியாபாரிகள் ரெடியாக இருக்காங்க. ஆடு வளர்த்தா வெள்ளாட்டுக்கு கிராக்கி இருக்குது. கோழிக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு கிராக்கி இருக்குது, அந்தளவுக்கு டிமாண்ட் இல்லை. நம்ம வீட்டில் வந்து எடுத்துகிட்டு இம்மிடியட்டாக போகிற மாதிரி கிராக்கி இல்லை. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிமாண்ட் இருக்குது மார்க்கெட்டில். சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுங்கள். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா பன்னிக்கு வந்து உணவு வகைகள் வந்து நீங்கள் என்னென்னலாம் வந்து வெளியில் இப்போ நம்ம வீட்டில் வந்து நிலத்தில் பார்த்தீங்கன்னா வாழை இலை பயிர் பண்ணலாம், வேர்க்கடலை பயிர் பண்ணலாம், மக்காச்சோளம், கம்பு, கேழ்வரகு, சவுடல், மல்பெரி, அனைத்து புல் வகையில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் நேப்பியர், ஆஸ்திரேலியன் சூப்பர் நேப்பியர், ஃபின்லாண்ட் சூப்பர் நேப்பியர், இந்த மாதிரி நிறைய சூப்பர் நேப்பியர் இருக்குது. இந்த மாதிரி பயிர்கள் பண்ணலாம். சரி, ரெண்டாவது ஓசியில் கிடைக்கிற உணவை நம்ம ஏன் வேணாம்னு சொன்னோம்? ஹோட்டல் வேஸ்ட்டு. இந்த லாக்டவுன் பீரியடை விட்டுருங்க. லாக்டவுன் பீரியடுக்கு முன்னால் ஹோட்டல் வேஸ்ட் கிடைச்சா ஹோட்டல் வேஸ்ட்லேயே கூட பண்ணி வளர்க்க முடியும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் வேஸ்ட்டு, சிக்கன் குடல், இந்த சிக்கனில் இருக்கிற வேஸ்ட்டை எடுத்துகிட்டு வந்து அதை வந்து வேக வச்சு, எப்போவுமே பச்சையாக கொடுத்துட்டாதீங்க, வேக வச்சு கொடுக்கணும். எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் 90% வேக வச்சு கொஞ்சம் மஞ்சள் போட்டு கிருமி நாசினி பண்ணி கொடுத்தீங்கன்னா பண்ணி வந்து முழுமையாக எடுத்துக்கும் அந்த ஃபுட்டை. மார்க்கெட் வெஜிடபிள்ஸு, சூப்பர் மார்க்கெட் வேஸ்ட்டு, மேரேஜ் ஆல் வேஸ்ட்டு, அக்ரிகல்ச்சரில் வேஸ்ட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து மரங்களில் வந்து பார்த்திங்கன்னா கல்யாண முருங்கை இது பண்ணலாம்.
ஹோட்டல் வேஸ்ட்டு, ஸ்கூலு காலேஜ் வேஸ்ட்டு, அப்புறம் இந்த வாழை அறுத்துட்டு வெறும் தார் இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட போடலாம். ஃப்ரூட்ஸ் மார்க்கெட் வேஸ்ட்டு, பன்னி வேஸ்ட்டை சாப்பிடக்கூடிய பொருள் பன்னி. வேஸ்ட்டை சாப்பிட்டு அதுவும் வளர்ந்து அந்த உடல் எடையும் கூட்டி அந்த வேஸ்ட் மூலமாக நம்மளுக்கு வந்து வருமானத்தை ஈட்டி தருது. இது வந்து ஒன்லி பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்னிங் பர்பஸ், கறிக்கு உண்டான பன்னிகளுக்கு. வளர்ப்பு பன்னி வந்து குட்டியை போட்டு குட்டி போட்டு வளர்ப்பு முறைக்கோசம் யூஸ் பண்ணுறவங்க. ப்ரீடிங் பர்பஸ் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக அக்ரிகல்ச்சர் லேண்ட்லேருந்து நிறைய வந்து பசுந்தை உணவுகள் கொடுக்கணும், சத்தான உணவுகள் கொடுக்கணும், மேல் மிக்சர் கொடுக்கணும். பன்னிக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து ப்ரீடிங் பர்பஸில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சத்தான டானிக் வந்து கொடுக்கலாம். அஸ்டாவாய்ட்டு, கால்சியம்மு, யோகி ப்ளஸ், மினரல் மிக்சர், இந்த மாதிரி வந்து டானிக்கும் கொடுக்கணும். ஏன்னா இப்போ எப்படி நம்ம மனுஷங்களுக்கு வந்து வீட்டில் கன்சீவாக இருக்காங்கன்னா டாக்டர் 1ஆம் மாதத்துலேருந்து 3ஆம் மாதத்துலேருந்து அப் டு குழந்தை பிறகு வரைக்கும் எவ்ரி மந்த்ஸ் செக்அப் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எவ்ரி மந்த்து அதுக்கு வந்து டானிக் உண்டான ஷெடியூல்ஸ் இருக்குது ப்ரீடிங் பர்பஸ். அப்போ வந்து பன்னி வந்து குட்டிகள் வந்து அதிகரிக்கும், அடுத்தடுத்து அது குட்டிகள் போடும். 6 மாதத்துக்கு உடனே வந்து ஈட்டுக்கு வரக்கூடிய தன்மை வந்து பன்றிகளுக்கு இருக்குது. பன்றி வளர்ப்பில் மிகப்பெரிய சவால்னு பார்த்தீங்கன்னா உணவு மேலாண்மை மட்டும். உணவு மேலாண்மை, இடம், நோய் மேலாண்மை, மார்க்கெட்டு ஒன்றுமே இல்லைங்க. மார்க்கெட்டில் டிமாண்ட் அதிகம். உங்களால் பன்னி இருக்குன்னு நீங்கள் அந்த வாட்ஸ்அப் குரூப் போட்டிங்கன்னா பன்றி நிச்சயமாக வந்து வாங்கின்னு போய் கேரளாவில் அவங்க வந்து இங்கேருந்து எல்லாருமே இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி அங்கே போய் விற்கணும். நம்மளுக்கு அந்தளவுக்கு நம்ம இன்னும் தமிழ்நாட்டில் பன்றி வந்து அவ்வளோ வளர்க்கலை. ஆனால் கேரளாவில் நிறைய வளர்க்குறாங்க. அந்த கவர்மெண்ட்டே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. வெரி விரைவில் நம்ம கேவிகே அப்புறம் நம்ம கவர்மெண்ட்டு இதை பார்க்கக்கூடிய சில நபர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து கூட இங்கே கூட ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனியை உருவாக்க முடியும். உருவாக்கி இங்கேருந்து கூட பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். இந்த வீடியோவை வந்து பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு பன்றி வளர்ப்போர் சங்கம் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது வீடியோவில் தப்பு இருந்தால் கூட பரவாயில்ல. அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறவங்க இது பண்ணுங்கள். புதுசாக பன்றி வரவங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தூண்டுதலாக இருக்கணும்னு நினச்சி இந்த வீடியோவை நான் வந்து பன்றி வளர்ப்போர் சங்கத்துக்கும் பன்றி வளர்ப்பவர்களுக்கும் சமர்ப்பணம் பண்ணுறேன். தயவு செஞ்சு என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். mg.sk சேனல். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முக்கியமாக கொரோனா டைமில், லாக்டவுன் டைமில் பன்றி வளர்ப்பில் நஷ்டம் அடைஞ்சவங்களுக்கு இந்த வீடியோவை சமர்ப்பணம் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்தாவது இனிமேட்டு லாக்டவுனு இல்லை ஒரு க்ரைசஸ் வரும்போது இந்த உணவுக்கு என்ன நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணணும். இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த பீர் வேஸ்ட்டு, பீர் மால்ட்டு வேஸ்ட்டு எதை போட்டாலும் சாப்பிடணும். ஆனால் லாக்டவுன் டைமில் டிரான்ஸ்போர்ட்டே இல்லையே, எல்லா இடத்துலையும் லாக் பண்ணிட்டாங்களே. கொரோனான்னு போட்டவொடனே லாக்டவுன், எல்லா பக்கமும் வண்டி போகாது, பஸ்ஸு போகாது, ரோட்லேயே நடமாடக்கூடாது, 144 போட்டாங்க. அந்த டைமில் இந்த கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட்டில் பன்றி எப்படி வளர்க்குறதுன்னு தான் நான் இந்த அளவுக்கு ரொம்ப தெளிவாக உங்களுக்கு விளக்கமாக சொல்லியிருக்கேன். பன்றி வளங்க விவசாயிகளை தயவு செய்து இனிமேலாவது அடுத்தவர்களுடைய நம்முடைய நிலத்தை அடுத்தவங்க வித்துட்டோ இல்லை நம்மளுடைய நம்மளுடைய நிலத்தில் நஷ்டத்துக்கு பயிர் பண்ணி நஷ்டம் அடையாமல் இனிமேட்டு விவசாயிகள் அனைவரும் லாபம் தரக்கூடிய கால்நடை வளர்ப்பு, லாபம் தரக்கூடிய பயிரினங்கள் எதெல்லாம் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி உங்களுடைய நஷ்டத்தை குறைங்க, லாபத்தை அதிகரிங்க. விவசாயிகளுக்கு இந்த வீடியோ மிகப்பெரிய சமர்ப்பணம். நீங்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு செடி நடுறோம். இது ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 1000 செடிக்கு மேலே நான் நட்டுட்டேன். இது சப்ஸ்கிரைப் பண்ண எங்களுக்கு வந்து ஒவ்வொரு செடியும் நான் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வரலான்னு முடிவு பண்ணிட்டேன். என்னுடைய வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களுக்கு வந்து அடுத்தடுத்து வீடியோ போகிறதுக்கு மிகப்பெரிய ஒரு தூண்டுதலாக இருக்கும். பன்றி வளர்ப்போர் சங்கத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பன்றி வளர்ப்போருக்கு தூண்டுதலை ஏற்படுத்துறதுக்கு இது வீடியோ ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இன்னும் மிக நிறைய விஷயங்கள் இருக்குது பன்னி வளர்க்குறதுல. எந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தவொடனே ரொம்ப பெரிய லெவலில் ஈடுபடாதீங்க. முதல்ல உங்களுக்கு ஒரு 2 இல்லை ஒரு 10 வாங்கி வளங்க. உங்களால் அந்த யூ கேன் ஏபிள் டு ஹேண்டில், உங்களால் அந்த விஷயத்த ஹேண்டில் பண்ண முடியுமா, அதாவது உங்களால் முடியுமா அப்படின்னு பார்த்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுங்கள். அசிங்கம் பார்க்காதீங்க. அசிங்கம் பார்த்தீங்கன்னா இந்த தொழிலுக்கு பண்ண முடியாது. கட்டாயமாக நம்மளை வந்து ஃபஸ்ட்டு வந்து கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க, அசிங்கம் பண்ணுவாங்க. பன்னி வளர்க்குறான்னு சொல்லி ஒரு மாதிரி நம்ம சொந்தக்காரங்களே நம்ம பக்கத்தில் கூட சேர மாட்டாங்க. ஆனால் அந்த பன்னி வளர்த்து லாபம் அடைஞ்சி தொழிலதிபர்களில் கார் வாங்கினாங்க, பங்களா வாங்கினவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் நீங்கள் வந்து ஒரு முன்னேற்ற பாதைக்கு முன்னோடியாக எடுத்துக்குங்க. உங்களை டிஸ்கரேஜ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, பன்னி வளர்க்குறதுலாம் வேலை ஒரு வேலை, இந்த மாதிரிலாம் நம்மளை எப்படி டிஸ்கரேஜ் பண்ணுறாங்களோ, முன்ன போனவங்கள என்கரேஜ் கற்றுக்குங்க. பின்னால் நம்மளை டிஸ்கரேஜ், அதாவது பெண்ணுக்கு தள்ளுற பேச்சுக்களை சொல்கிறவங்க டிஸ்கரேஜ் எல்லாத்தையும் தூக்கி ஓரம் கட்டிட்டு இந்த தொழிலில் ஈடுபடுங்க. நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. இந்த தொழிலில் ஈடுபட்டவங்க நஷ்டம்னு பார்த்தீங்கன்னா கடுமையான உழைப்பு, மிகவும் சகிப்புத்தன்மை, கௌரவம் பார்க்காம வேலை செஞ்சவங்க அத்தனை பேரும் சக்ஸஸ். மாதம் 25 லட்சம், மாதத்துக்கு 1 கோடி, இந்த மாதிரி எத்தனையோ பேர் டேர்ன் ஓவர் பண்ணுறாங்க. சில பேர் வந்து வெளியே சொல்ல மாட்டாங்க. ஏன் சொல்ல மாட்டாங்கன்னா யாராவது பொறாமப்படுவாங்களோ, இல்லை இதை பார்த்து அடுத்தவங்களும் லாபம் அடைஞ்சிடுவாங்களோ, அப்படி எல்லாம் சில பேர் நினைக்கிறதுனால தான் தமிழ்நாட்டில் வந்து பன்றி வளர்ப்பு வந்து அந்த அளவுக்கு இது வரல. இருக்கிறதுலேயே பன்றி வந்து மிகப்பெரிய நல்ல உணவு, நல்ல உணவு. நம்மளால் வந்து பன்றி உணவு இன்னைக்கு வந்து நிறைய 5 ஸ்டார் ஹோட்டலில் போனால், இங்கெல்லாம் வந்து ஹோட்டல்லாம் 5 ஸ்டார் ஹோட்டலில் பன்னி வந்து பிக் இருக்காப்பா அப்படின்னு கேட்குறாங்க, ஃபோக் இருக்கான்னு கேட்குறாங்க. பன்றி கறி அவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஃபாரினர்ஸ் பன்றி கறியை ஒரு உணவுல வந்து ஃபர்ஸ்ட் லிஸ்ட்டில் வச்சுருக்கிறோம். அது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு குட் ஃபுட், குட் ஹெல்த்தி ஃபுட். ஸோ அதனால் பன்றி வளர்ப்பில் நஷ்டம் அடையிறதுக்கு வாய்ப்புகள் என்னென்ன, பன்றி வளர்ப்பில் லாபம் அடையிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள். ஓகேங்களா. எந்த ஒரு தொழில் பண்ணனாலும் நம்மளுக்கு வந்து பேசிக்காக அதை பற்றி தெரிஞ்சுக்கணும், அதனுடைய நாலேஜ் இருக்கணும், அதை செய்யறதுக்கு உண்டான மூலதனமான பணம் இருக்கணும், இட வசதி இருக்கணும், அடிப்படையாக நம்மளுக்கு வந்து தொழிலாளிகள் இருக்கணும், இல்லை அடிப்படையாக நம்ம தொழிலில் இறங்கி வேலை செய்யறதுக்கு ரெடியாக இருக்கும். மெயினாக யாரையுமே நம்பாதீங்க. பன்றி வளர்ப்பில் நீங்கள் தான் முதல் தொழிலாளி, நீங்கள் தான் முதலாளி அப்படி நினச்சிட்டு நீங்கள் வளர்த்தீங்கன்னா கம்பல்சரியாக சக்ஸஸ் வருவீங்க, சக்ஸஸ் ஆவீங்க. ஓகே, தயவு செஞ்சு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க நம்பி இந்த வீடியோ போட்டிருக்கேன். மிகப்பெரிய நன்றி நன்றி நன்றி.